ஆனா இப்ப நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க கையில இவ்ளோ அமௌண்ட் இருந்திருக்கும்ல நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு அப்ராக்ஸிமேட்டா நீங்க சொல்ல முடியுமா இப்போ நீங்க எவ்வளவு வருமானம் எடுத்திருக்கீங்க? என்னுடைய ஃபார்மிங் மேடம், என்னுடைய மென்டாலிட்டி பார்த்தீங்கன்னா கம்பைன்டு ஃபார்மிங். நான் எப்போதும் ஒன்றை நம்பி இருக்கவே மாட்டேன். மில்க்கு டெய்லி கொடுக்கணும், பவுல்ட்ரி கோழி வாரம் வாரம் சேல் பண்ணணும், ஆடு மந்த்லி ஒன்ஸ் சேல் பண்ணணும். அதே ஆட்டை தீபாவளி, பக்ரீத்து, ஆடி மாதம் ஃபங்க்ஷன் டைம் இந்த மாதிரி டயத்துலலாம் சேல் பண்ணணுன்றது என்னுடைய ஒரு குறிக்கோள். இப்போது நீங்கள் மந்த்லி ஒன்று விற்றீங்கன்னா அந்த காசு உங்கள்கிட்ட வந்து சேராது. ஒரு பக்ரீத் டைம் டோட்டலாக 15 ஆடு கேட்பாங்க. ஆடி மாதம் ஊர் ஃபுல்லாக நம்ம டெல்டாவில் இருக்கோம்ல, ஊர் ஃபுல்லாக திருவிழா, காது குத்து அப்படின்னு நிறைய நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைங்களில் வந்து 5 ஆடு 10 மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க.